ஊரு கொண்டாட்டம் சொந்தம் வர ஏட்டி ஜென்சி உன்னைய தானே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன காது கேட்காதவனையே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்ன ஏட்டி ஏன்டி அழுதுகிட்டு இருக்க? இப்ப நீ ஸ்கூல்ல யார் உன்னைய திட்டினாங்களாட்டி? இந்த பிள்ளை எதுவும் திட்டுச்சோ? ஆளை பாரு, ஆனவுன்னு என்னையவே குறைச்சல ஆரம்பிச்சிருவா இந்த அம்மா. வேற எதுக்கிட்டு இப்படி அழுதுகிட்டு கிடக்க? மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு யாராவது உன்னைய அடிச்சாங்களாட்டி? சொல்லிட்டி ஒரு கை பாத்துருவோம். எம்மா நான் அழுதுறதுக்கு காரணமே நீங்க தாம்மா. அம்மா தின்னி பண்டார ஏதாவது திங்கிறதுக்கு வேணும்னா இப்படித்தாம்மா ட்ராமா போடுவோம். இவ சொல்றதை நம்பாத. இடி நான் என்னடி பண்ண உன்னைய? எம்மா எங்க ஸ்கூல்ல எல்லாரும் தக்காளி சாதம், லெமன் சாதம், புளி சாதம், உருளைக்கிழங்கு ஃப்ரை, எக்கு ஃப்ரைன்னு எல்லாம் கொண்டு வராங்க. நான் மட்டும் எப்ப பார்த்தாலும் சோறு குழம்பு அதையே வரவே வச்சு கொடுத்து விட்றப்போமா. நல்லாவே இல்லாது. அடப்பாவிய சொல்ற மாதிரி திங்கிறதுக்கு தான் அழுகிறா போலயே. எப்ப பார்த்தாலும் திங்கிறதுக்கே அழுகிறதா போச்சு வியால. ஏன்டி வியானுன்னா எதையும் டைரக்டா கேட்க வேண்டியதானே? அது என்ன இன்டைரக்டா கொண்டு போய் ஈன்னு இழுவாங்களாம், அப்புறம் மட்டும் சொல்லுவாங்களாம், அப்படியே பெருசா சீனா போடுவாங்களாம். பாட்டி உன் வேலை என்னமா அதை பார்த்துட்டு போச்சிரியா? நான் எனக்கும் அம்மாக்கு தான் பேச்சு, உனக்கும் பேச்சு கிடையாது சரியா? ஆமா பிரிவா என்னமா பேசிக்க. என்கிட்ட ஏதாவது வந்து கேட்டு வந்துடாது. சாமண்டரி பாக்ஸ் கேப்ப வருவல்ல, இப்ப இருக்கட்டி உனக்கு. பா நானும் புதுசு வாங்கிட்டேன், எனக்கு ஒண்ணு நீ தர வேண்டாம். ஐயோ அப்பா வெரைட்டி ரைஸுக்கு தான் இந்த பில்டப்பா இருட்டி. இப்பவுமே உனக்கு செஞ்சு தரேன். எம்மா எனக்கு தக்காளி சாதம் செஞ்சு உருளைக்கிழங்கு ஃப்ரை செஞ்சு தம்மா. எனக்கு ரொம்ப பிடிச்சதுமா. சரி டீ இப்பவுமே உனக்கு செஞ்சு தரேன். அம்மா அப்ப எனக்கு ஒரு லெமன் ரைஸ் செஞ்சு கொடு. அவளுக்கு பிடிச்ச மட்டும் செஞ்சு கொடுக்க. ஏன்டி போட்டிக்கு மாரடிக்குன்னு எந்திரியாட்டி இடுப்பு உடச்சி கையில கொடுத்துருவாள். 2 பேரும் செய்யற வேலைக்கு தக்காளி சாதம் செய்யறேன். இன்னைக்கு ஒரு நாள் 2 பேரும் சேர்ந்து சாப்பிடுங்க. நாளைக்கு உனக்கு லெமன் சாதம் செஞ்சு தரேன். அம்மா அவளுக்குனா மட்டும் உடனே செஞ்சு கொடுப்பாவே, எனக்குனா மட்டும் நாளைக்கு. ஹாப்பி எங்கள் செல்ல அம்மா. தேங்க்யூ அம்மா. கட்டு பேத்துட்டு இருந்தா கொத்தி விடுவோம். அதுக்கோ எங்க கொத்து பாப்போம்.